ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு துபாய் தமிழ் 360. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, போட்டில் போயிட்டு இருக்கோம். முன்னாடி பாருங்கள், பெரிய ரெஸ்டாரண்ட் மாதிரி போட்டு, ரெஸ்டாரண்ட்டு கீழே மேலே வந்துட்டு சேர்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அது பார்ட்டி போட்டு. நெக்ஸ்ட்டு இன்னொரு போட்டு வருது பார்த்தீங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஜோக் சொல்ல போகிறேன். என்ன ஜோக்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் ஒரு பூனை காதில் போய் பாலை ஊற்றினானா. ஏன்னா அந்த பூனை வந்து வாயில்லா ஜீவனா, அதனால். சரி, கண்டுபிடிச்சிட்டியா? ஒரு நாள் வந்துட்டு ஒருத்தன் வந்து ஒரு பங்களாவில் வந்து பாலை அடிக்க வச்சுருந்தானா. ஏன்னா அந்த பாலை அடிக்க வச்சுருந்தானா தெரியலையம்மா. என்னம்மா? ஏன்னா அது பால் அடைஞ்ச பங்களாவான். போச்சுரா, நான் உடனே தண்ணியிலேருந்து குச்சிட்றேம்மா. இதேமாரி ஜோக்கெல்லாம் சொல்லாதராமே. பரவாயில்ல, இன்னும் சொல்கிறேன். சரி சொல்லு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு இதோன்னு பூனை, அந்த பூனைக்கு நேராக அந்த கருவோடு மீன் அப்புறம் மில்க் வச்சுருக்காங்க. அந்த பூனைக்கு எது மேலே கண்ணாக இருக்கும்? பூனைக்கு வந்து மூக்கு மேலே கண்ணாக இருக்கும். இப்போ இன்னொரு ஜோக் சொல்கிறேன் பாரு. என்ன ஜோக்னா, சொல்லுமா. என்ன ஜோக் கேட்கலாம். ஒரு யானை வந்து ஒரு நாள் வந்து கோயிலுக்கு போமா, இன்னொரு நாள் வந்துட்டு சர்ச்சுக்கு போமா, இன்னொரு நாள் வந்துட்டு மசூதிக்கு போமா. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு அவங்க கடை இருக்குது அங்கே, அதனால் போவோம். தப்பு. ஏன்னா வந்து அந்த யானைக்கு வந்து மதம் பிடிக்குமா. சச்சோ, மதம் பிடிக்கிறதால ஒரு நாளைக்கு ஒரு கோயிலுக்கு போதா? இப்போ நீ ஒரு ஜோக் சொல்லு. எனக்கு ஜோக் ஒன்றும் இல்லையம்மா என்கிட்ட சொல்கிறதுக்கு. அன்னைக்கு ஏதோ ஜோக் சொன்னீங்க. நான் இப்போ உனக்கு ஒரு ஜோக் சொல்கிறேன். எல்லோரும் கல்யாணத்துக்கு போவாங்க, ஆனால் ஒரு பையன் மட்டும் கல்யாணத்துக்கு கையில் பைனாக்குலர் எடுத்துகிட்டு போகிறான். ஏன்னா அந்த பையனுக்கு தூரத்து சொந்தம் வருவாங்களா, இது குடுமா தெரியாது. இப்போ நான் ஒரு ஜோக் கேட்குறேன். கேளுங்க. காக்கா ஏன் காக்கான்னு கத்துது? ஏன்னா அது கீக்கின்னு கத்தாது, அதனால் காக்கான்னு கத்துது. கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ வந்து இன்னொரு ஜோக்கு, ஓகேவா? இது பாருங்க, ஆடவே முடியாத ஸ்டேஜ்னா ஸ்டேஜ். ஆடவே முடியாத ஸ்டேஜ் வந்து தெரியலையே. கோமா ஸ்டேஜ். சரி சரி சரி. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்னொரு நாள் வந்துட்டு, சரி இப்போ வந்துட்டு இந்த தண்ணியை பற்றி சொல்லுங்கள். அங்கே பாருங்கள், துபாய் கொடியெலாம் பறக்குது, லைட்டு நல்லா எரிஞ்சிச்சு, ஜாலியாக இருந்துச்சு. நாங்கள் போட்டில் போயிட்டுருக்கோம். அப்படியே அந்த ஏரியாவை பாருங்கள். நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா தேரா தானே நம்ம போனோம். தேராவில் போய் அங்கே பர்ச்சேஸ்லாம் பண்ணி சாப்பிட்டோம். ஒரு ஹோட்டலில், நம்ம ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம். தோசைலாம் நல்லா இருந்துச்சு. ரோஸ்ட்டு சாப்பிட்டோம். ரோஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு திரும்ப கலக்கி எல்லாம் சாப்பிட்டோம். எல்லாமே சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் திரும்ப அந்த போட்டில் ரிட்டர்ன் வந்துட்டோம். அதான் பாய்.